அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தமிழ். இன்னைக்கு நம்ம என்ன அதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பைக்கில் உள்ள ட்ரம் பிரேக்கில் பிரேக் பிடிக்கும்போது வர அப்நார்மல் சவுண்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களுக்கு இதை பற்றி தெரிஞ்சுக்கணுமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா அந்த ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனல் என்ன வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம பைக் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே பெரும்பாலும் நிறைய பேர் பைக் ஓட்டும். அப்படி ஓட்டும்போது பிரேக் பிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு அத்தியாவசியமான விஷயம் அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு பைக் ஓட்டும்போது ஏகப்பட்டதால் பிரேக் பிடிப்போம். அதில் சில சமயம் பிரேக்கிங்கில் சவுண்ட் வரும். அந்த சவுண்டை கம்பேர் பண்ணோம் அப்படின்னா டிஸ்க் பிரேக்கை கம்பேர் பண்ணும்போது ட்ரம் பிரேக்கில் தான் அதிக தடவை சவுண்ட் வரும். அப்படி என்ன சவுண்ட் அப்படின்னா, நம்ம பைக்கில் போயிட்டே இருப்போம், திடீர்னு நம்ம பிரேக் பிடிக்கும்போது கீச் அப்படின்ற மாதிரி சவுண்ட் ட்ரம் பிரேக்லேருந்து வரும். இதே டிராஃபிக்கில் போயிட்டு அப்படி பிரேக் பிடிக்கும்போது சவுண்ட் வந்துச்சு அப்படின்னா நம்ம சுற்றி இருக்கவங்களாம் ஒரு பார்வை பார்ப்பாங்க. என்னமோ அவங்க பைக்கில் அந்த சவுண்ட் வராத மாதிரி. யார் ஒருத்தர் பைக்கில் ட்ரம் பிரேக்கிங் சிஸ்டம் இருக்கோ அவங்க பைக்கில் கண்டிப்பாக அந்த சவுண்டு வரதா செய்யும். அது எப்படி வருது, எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இதில் இரண்டு விதம் இருக்கு. ஒன்று பார்த்தீங்கன்னா டெம்பரரி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சவுண்டு வரும் ஆனால் அதுவே சரியாயிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கண்டினியூ, அதாவது அந்த சவுண்ட் எப்போ பிரேக் பிடிச்சாலும் சரி அந்த சவுண்ட் வந்துகிட்டே இருக்கும். இது எதனால் அப்படின்ற பற்றி பார்த்தலாம். முதல் விஷயம் டெம்பரரியாக எதுக்கு வருது, அதாவது அடிக்கடி வருது அதுவே சரியாயிருது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ட்ரம் பிரேக்குள்ளே தண்ணி போயிடுச்சு அப்படின்றப்போ கண்டிப்பாக அந்த சவுண்ட் வரதா செய்யும். ஃபார் எக்ஸாம்பிள் மழை பெஞ்சிருக்கு, மழை பெஞ்சு அந்த ட்ரம் பிரேக்குள்ளே தண்ணி போயிடுச்சு, இல்லை நீங்கள் வண்டி வாட்டர் வாஷ் விட்டுருக்கீங்க அப்படின்றப்போ தண்ணி கண்டிப்பாக ட்ரம் பிரேக்குள்ளே போக தான் செய்யும். அந்த மாதிரி சமயங்கள் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணுறீங்க அப்படின்றப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ட்ரம் பிரேக்குள்ளே தண்ணி இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது ட்ரம் பிரேக்குள்ளே உள்ள பிரேக் ஷூ எக்ஸ்பெண்ட் ஆகும். அப்படி எக்ஸ்பெண்ட் ஆகும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீல் நடுவில் உள்ள ட்ரம்மில் அந்த பிரேக் ஷூ உராயும் போது அந்த வீல் ஸ்டாப் ஆகும். அந்த மாதிரி சமயத்தில் தண்ணி உள்ளே இருக்குது அப்படின்றப்போ ட்ரம் பிரேக்குள்ளே அந்த பிரேக் ஷூ உராயும் போது தண்ணி உள்ளே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக சத்தம் வரதா செய்யும். இதே கொஞ்ச நேரம் ஆச்சு அப்படின்றப்போ பிரேக் பிடிக்க ஃப்ரிக்ஷன் அதிகமாகும். அந்த மாதிரி சமயத்தில் அந்த தண்ணி ஆட்டோமேட்டிக்காக வேப்பரைஸ் ஆகும், அதாவது ஆவியாக மாறிடும். அதுக்கப்புறம் அந்த பிரேக் பிடிக்கும்போது கீச் சவுண்ட் கண்டிப்பாக வராது அப்படின்னு சொல்லலாம். இல்லை நான் ஒரு தடவை பிரேக் பிடிக்கும்போது கன்டினியூஸாக அந்த பிரேக்கில் சவுண்ட் வந்துகிட்டே தான் இருக்குது, நம்ம என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பைக்கோட கம்பெனி ஷோரூமில் போயோ இல்லை உங்கள் லோக்கல் மெக்கானிக்ஷிப்பில் போயோ உங்கள் வண்டியோட பிரேக் செக் பண்ணுறது நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லுவேன். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ட்ரம் பிரேக்குள்ளே வர பிரேக் ஷூ தேஞ்சிருக்கும். அப்படி பிரேக் ஷூ தேஞ்சிச்சு அப்படின்னாலும் நீங்கள் ஒரு தடவை நீங்கள் பிரேக் அப்ளை பண்ணும்போது அந்த கீஸ் சவுண்ட் வரதா செய்யும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங். அதாவது நீங்கள் ட்ரம் பிரேக்குள்ளே வர பிரேக் ஷூவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரிங் இருக்கும். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பிரேக் பிடிக்கும்போது மட்டும்தான் அந்த பிரேக் ஷூ எக்ஸ்பெண்ட் ஆகி வீலை ஸ்டாப் பண்ணும். அந்த சமயத்தில் ஸ்ப்ரிங் எக்ஸ்பெண்ட் ஆகும். திருப்பி நீங்கள் பிரேக் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் மூலிமா அந்த பிரேக் ஷூ கம்ப்ரஸ் ஆயிரும். இந்த யூஸ்க்கு தான் அங்கே ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணுறாங்க. அந்த ஸ்ப்ரிங் டேமேஜ் ஆயிடுச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி சவுண்ட் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இந்த தகவல் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இதே மாதிரி மேலும் பல தகவல் அது நம்ம தமிழ் மொழி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.